வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியூட்ஸ்ஃபார் agromaxxx 50 ஹெச்பி டிராக்டர் நம்ம Theeran டிராக்டர்ஸில் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. நல்ல ஃபுல் ஆப்ஷனில் வண்டி எடுக்கணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க, அதுவும் லோ பட்ஜெட்லன்னா இந்த வண்டி தாராளமாக சூஸ் பண்ணி எடுக்கலாங்க. 2013 மாடலுங்க, பர்ஃபார்மன்ஸில் நல்லாயிருக்கும். 50 ஹெச்பி வரும், 3000 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஆஃப் கண்டிஷனில் இருக்குது, ஃப்ரண்ட் 80% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட்டும் பம்பர் இருக்குங்க. TN 77 ரெஜிஸ்ட்ரேஷன் புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ், டேக்ஸ், எஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பவானியில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது 2,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்கிலேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம், மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது டியூட்ஸ்ஃபார் agromaxxx 50 ஹெச்பி டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.